இது எப்படி முளைச்சிது? உங்களுக்கு ஆண்டு ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் EVM. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா, MFல 9000 எடுத்து வந்திருக்கோம். இது பிளாட்டினம் கியர் டிரைவ்னு சொல்லுவாங்க. இது வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2015 மாடல். வண்டி மேனியெல்லாம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வண்டி ஃபீல்டில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. வண்டி இப்போ என்ன நிலமையில் இருக்கோ அதே நிலமையில் வண்டியை கொடுக்குறதா கஸ்டமர் சொல்லியிருக்கிறாங்க. இதில் டயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேக்கில் ஒரு 70 to 80% இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 70% கிட்ட இருக்கும். வண்டியில் பம்பர் இருக்குது, டாப் இருக்குது, ஊக்கு இருக்குது. வண்டி பவர் ஸ்டேரிங் வண்டிங்க. வண்டி இப்போ என்ன நிலமையில் இருக்கோ அதே நிலமையில் வண்டியை கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆற்காட்டுக்கிட்ட இருக்குது. வண்டி இன்ஜின்லாம் தெளிவாக சுத்தமாக நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,80,000 சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து ஆகும். ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி பேசி பாருங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.